ரெட்மி நிறுவனம் வருகிற நவம்பர் 26ஆம் தேதி ரெட்மி நோட் 9 5G தொடர் ஸ்மார்ட் போன்களை அறிமுகம் செய்யலாம். அது இந்தியாவில் ரெட்மி நோட் 90 ஆக அறிமுகமாக வாய்ப்புகள் உள்ளது. ரெட்மி நோட் 9 சீரீஸ் இந்தியா உட்பட பல சந்தைகளில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது இன்னும் சியோமியின் சொந்த நாட்டு சந்தை சீனாவில் அறிமுகமாகவில்லை. ஏனெனில் அப்பகுதியில் தற்போது நிலவும் 5G ஸ்மார்ட் போன்களான பரவல் காரணமாக ரெட்மி நோட் 9 சீரீஸ் ஆனது 5G ஆதரவுடன் அறிமுகம் செய்யப்படலாம். தற்போது அந்த தகவல் உறுதியும் செய்யப்பட்டுள்ளது. ஒரு புதிய லீக்ஸ் தகவலின்படி சியோமி நிறுவனம் சீனாவில் ரெட்மி நோட் 9 5G தொடரை அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. இந்த வெளியீடு வருகிற நவம்பர் 26ஆம் தேதி நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 5G இணைப்பு தவிர சீனாவில் அறிமுகமாகும் ரெட்மி நோட் 9 தொடர் ஸ்மார்ட் போன்கள் ஆனது அவைகளின் உலகளாவிய மாடல்களுடன் ஒப்பிடும் போது வேறு சில வேறுபாடுகளையும் காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வேறுபாடுகள் காரணமாக ரெட்மி நோட் 9 5G இந்தியா உள்ளிட்ட பிற உலக சந்தைகளில் ரெட்மி நோட் 90 என்கிற பெயரின் கீழ் அறிமுகமாகலாம். சீன டிப்ஸ்டர் ஒருவர் ரெட்மி நோட் 9 5G தொடர் ஸ்மார்ட் போன்கள் வருகிற நவம்பர் 26ஆம் தேதி சீனாவில் தொடங்கப்படும் என்று பரிந்துரைக்கும் லீக்டு போஸ்டரை வெப்போ வழியாக பகிர்ந்துள்ளார். உள்ளூர் நேரப்படி இரவு 8 மணிக்கு குறிப்பிட்ட வெளியீட்டு நிகழ்வு தொடங்கும் என்று அந்த போஸ்டர் பரிந்துரைக்கிறது. இந்த வெளியீட்டு நிகழ்வை ரெட்மி இன்னும் அதிகபூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். நாம் முன்னரே குறிப்பிட்டபடி ரெட்மி நோட் 9 5G ஸ்மார்ட் போன் ஆனது உலகளாவிய சந்தைகளில் ரெட்மி நோட் 90 என அறிமுகம் செய்யப்படலாம். கூறப்படும் ரெட்மி நோட் 90 மாடல் மலேசியாவின் தரநிலை மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி நிறுவனத்தின் சான்றிதழ் தளத்தில் டிப்ஸ்டரை முகுல் ஷர்மா வழியாக காணப்பட்டது. எனவே இது கண்டிப்பாக பல ஆசிய சந்தைகளில் அறிமுகமாகும் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. IMEI நம்பர் C.CER IMEI சார்பிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த ஸ்மார்ட் போன் மற்ற பிராந்தியங்களுடன் இந்திய சந்தைக்கு வரும் என்பதை இது குறிக்கின்றது. நாம் விலை நிர்ணயத்தை பொறுத்தவரை முந்தைய அறிக்கைகள் ரெட்மி நோட் 9 5G ஸ்மார்ட் போன் ஆனது இந்திய மதிப்பின்படி சுமார் ரூபாய் 11,300 என்கிற விலை குறியீட்டை பெறலாம். மறுகையில் உள்ள பெரிய நோட் 9 Pro 5G ஸ்மார்ட் போன் ஆனது தோராயமாக ரூபாய் 17,000க்கு அறிமுகமாகலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அம்சங்களை பொறுத்தவரை ரெட்மி நோட் 9 5G ஸ்மார்ட் போன் சமீபத்தில் தீனா தளத்தில் மாடல் நம்பர் M2007 J22C உடன் வெளிவந்தது. இது 6.53 இன்ச் அளவிலான Full HD IPS டிஸ்பிளே, மீடியாடெக் டைமென்சிட்டி 800 SoC, 8 GB வரை நேரம், 256 GB வரை ஸ்டோரேஜ், 48 மெகா பிக்சல் முதன்மை சென்சார் கொண்ட ட்ரிபிள் ரியர் கேமரா அமைப்பு போன்ற அம்சங்களை வெளிப்படுத்தியது.